இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜிங்கிறது உலகத்தையே மாற்றி போடக்கூடிய ஒன்றா இருக்கு. அங்கங்கே ஏஐ பற்றி சொல்லித்தரேன்னு ஏகப்பட்ட கிளாஸஸ்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒரு காலத்தில் ரெவல்யூஷனரி டெக்னாலஜியாக இருந்தது தான் டைப்ரைட்டரை கற்றுக்கிறதுக்காகவே இதே மாதிரி ஏகப்பட்ட கிளாஸஸ்லாம் இப்போ இருந்துச்சு. அந்த டைப்ரைட்டருக்கு முதல்ல காப்புரிமை கிடைத்த தினம் இன்று. ஆனால் அதில் ஆச்சரியம் என்னன்னா, இந்த பேட்டன்ட் ரைட் கிடச்சி 160 வருடங்கள் கழிச்சு தான் உண்மையான டைப்ரைட்டர் அப்படிங்கிறதே செயல்பாட்டுக்கு வந்துச்சு. ஏன் அவ்வளோ வருஷம் எடுத்துச்சு? 1700களில் பிரிட்டிஷ்க்கு பேட்டன் சப்ளை பண்ணணும்னா ப்ரோட்டோடைப்பான மிஷின்ஸ், டயக்ராம்ஸ் எதுவுமே தேவையில்லை. ஒரு ஐடியா வந்துச்சு, அதை நான் பேட்டன் பண்ணலாம் அப்படின்னு பேட்டன் பண்ண முடியும். அப்படிதான் 1714 ஜனவரி மாதம் 7ஆம் தேதி ஹென்ரி மில் அப்படிங்கிற ஒருத்தருடைய பேட்டன்ட்டை பிரிட்டிஷ் அரசு உறுதி செஞ்சது. பேட்டன் நம்பர் 395ங்கிற அந்த காப்புரிமையில ஒவ்வொரு எழுத்துக்களா பேப்பர்ல பிரிண்ட் செய்யக்கூடிய ஒரு மிஷினை பத்தின டிஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனா இந்த பேட்டன் பதிவு செய்யப்பட்ட 160 வருடங்கள் கழித்து தான் ஃபர்ஸ்ட் பிராக்டிக்கலான டைப்ரைட்டருங்கிறத ஷோல்ஸ் அண்ட் கிளிடன் கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் உலகத்துல முதல்ல டைப்ரைட்டருக்கான ஒரு பேட்டன்ட்ங்கிறது பதிவு செய்யப்பட்டது இதுதான் அப்படின்னு இன்னைக்கும் இந்த பேட்டன்ட்டை தான் ரெகக்னைஸ் பண்றாங்க. பாறைகள்ல வரைந்ததுல இருந்து காகிதத்துல எழுதுற வரைக்கும் வளர்ந்த மனிதன் அதற்கு அடுத்த வளர்ச்சியாக பரிணாமம் அடைஞ்சது டைப்ரைட்டர் மூலமா தான். அந்த டைப்ரைட்டருங்கிற யோசனைக்கான முதல் பேட்டன்ட்ங்கிறது பதிவு செய்யப்பட்ட தினம் இன்று.